ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டூ பேர்ட்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். இந்த குருமா சப்பாத்தி பூரி எல்லாத்துக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் பச்சை பட்டாணியை ஒரு கப் எடுத்து நைட்டு ஃபுல்லாக உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா தண்ணி வடிகட்டிட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டு இதோட 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது நல்லா 3 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சு. 3 விசில் விட்டுட்டு எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கும் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 வெங்காயம் எடுத்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானல்ல எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்சதும் ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரியட்டும். கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், எடுத்து வச்சுருக்க இஞ்சி, இது 3ஐயும் போட்டு நல்லா உப்பு கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. நம்ம பச்சை பட்டாணியை போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் பின்னாடி பார்த்துட்டு போட்டுக்கலாம். கம்மியாக போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி நல்லா அப்படி நசுக்கி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ பட்டாணி உருளைக்கிழங்கு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சோளை மசாலா, பட்டாணிக்கு போடுற மசாலா இருக்குது, அதை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறமா தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் அதில் சேர்க்க போகிறோம். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா நம்மளோட பச்சை பட்டாணி குருமா ரெடி. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற்றிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் சைட் பை சைடாக சப்பாத்தியும் என் பையனுக்கு போட்டு வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.